4. Yes, the final day. டைம் அண்ட் மைண்டுக்கும் எப்போவுமே ஒரு அழகான ரிலேஷன்ஷிப் இருக்கும். யாராவது அதை உணர்ந்துருக்கீங்களா? எஸ், கான்சியஸ்னஸ் ஹேஸ் எபிலிட்டி டு வாட்ச் த டைம் ஆஸ் மைண்ட் மாடல். உதாரணத்துக்கு, நமக்கு பிடிக்காத வேலை, பிடிக்காத நபர், அவங்களோட இருக்கிற ஒவ்வொரு நொடியும் பல வருடங்களான மாதிரி ஃபீல் ஆகும். அதுவே நமக்கு பிடித்த வேலை, நமக்கு பிடித்த நபர், அவங்களோட செலவழிக்கிற ஒவ்வொரு நொடியும் தங்கமாக தெரியும். தட் இஸ் வாட் மைண்ட் இஸ் ரிலேட்டட் டு த டைம். எங்களுக்கு இந்த ட்ரிப் அப்படி தான் இருக்குது. இது 4th டே. நிஜமாக நேரம் போனதே தெரியல. அவ்வளோ ஃபன், ட்ராவல், எக்ஸ்ப்ளோர், அட்வென்ச்சர் எல்லாமாவே இந்த ட்ரிப் அமைஞ்சது. எவ்ரி செகண்ட் இஸ் அ கோல்டு. ஓகே, கம்மிங் பேக் டு ஃபைனல் டே ஆஃப் த ட்ரிப். பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சாச்சு. இன்றைக்கி ரூட் பிளான் பார்த்தீங்கன்னா மூணார் டு உடுமல்பேட். ஸோ உடுமல்பேட்டிலேருந்து எல்லோரும் அவங்கவுங்க ஊருக்கு பிரிஞ்சிடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். அந்த வேளை மறையூரில் ஒரு அழகான ரிவர் இருக்குது, அங்கே ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், நல்லா குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். மார்னிங் பைக் ஸ்டார்ட் பண்ணி போகும்போது நல்ல வெயில். அதனால் நாங்கள் இன்றைக்கி ஃபுல்லாகவே இந்த வெயில் இப்படி தான் இருக்கும்னு நினச்சோம். But later, God gifted us with a beautiful weather. உண்மையிலே செம்ம அழகு. அந்த வான் மேகம் அப்படியே உயர்ந்த மலை பகுதிகளை கட்டி தழுவித போல ஒரு அற்புதமான காட்சி. கண்களுக்கு அப்படியே ரொம்ப விருந்தாக இருந்ததுங்க. இந்த வீடியோவில் நிறைய எடிட்டிங் ஒர்க் பண்ணலை. நிறைய ரியல் டைம் வீடியோஸ் அப்படியே இருக்கும். ஏன்னா எடிட் பண்ணும்போது நிறைய ஃபுட்டேஜை கட் ஷாட் பண்ண மனசே வரல. அங்கே வண்டியை ஸ்டாப் பண்ணி நிறைய ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம். கூடவே நிறைய ஸ்டண்ட் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ திரும்ப கிளம்ப ஆரம்பித்தோம். ஃபைனலி we reached மறையூர் ரிவர் வியூ பாயிண்ட். ஸோ வரும்போதே நிறையா ஃபுட் பார்சல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். இங்கிருந்து அந்த ரிவருக்கு போகிறதுக்கு கீழே இறங்கி நடக்கணும். கொஞ்சம் ஒரு கஷ்டமான ரூட்டு தான். இங்கேயும் வர வேண்டியதான், இது மேலே வர வேண்டியதான். நிறைய போகலாம். எல்லாத்துக்கும் தெரியும். இருந்துட்டு யாரையும் இருக்கா?
இந்த அழகான சின்ன காட்டில் வளைந்து நெளிந்து மூடும் அற்புதமான ஆறு, சுற்றியும் சுத்தமான காற்று, தண்ணீர் உருண்டோடும் சத்தமும் பறவைகளின் சத்தமும் காதுகளுக்கு இனிமை சேர்த்தது. தூக்கம், உணவு, அன்பு, காதல், இது எல்லாவற்றையும் தாண்டி இந்த மாதிரி இயற்கை அரவணைப்பு ஒவ்வொரு மனிதருக்கும் நிச்சயம் தேவை. அதை இந்த தருணத்தில் என்னால் உணர முடிந்தது. என்னை மாதிரி மிடில் கிளாஸ் பசங்க எல்லோரும் டூர், ட்ராவல் அது ஒரு அத்தியாவசியமான செலவுன்னு சொல்லி நினைப்போம். பட் உண்மையாகவே அது ஒரு தேவையான அனுபவம் எல்லோருக்கும். ஃபைனலி குளிச்சு முடிச்சாச்சு. திரும்ப ட்ராவல் ஸ்டார்ட் பண்ணோம். அதை விட்டு எடுத்து மாட்டேன். ஆடு அதில் போட்டால் இன்னும் கொஞ்சம் க்ளோஸாக வரும். சரி சரி சரியா சரியா. இது இந்த ஓட்டை எப்படிலாம் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. விட்டுலாமே. திரும்பி எடுக்கிறது கஷ்டம் தான். சின்ன ஓட்டையோட பெரிய ஓட்டை தான் முடியும். சரி ஓகே ரைட். ஏதோ சொல்கிறீங்க, படித்த மாதிரி சொல்கிறீங்க. மனசு ஃபுல்லாக நிறைஞ்சிருந்தது. அப்போ அன்றைக்கி ஃபுல் மூன் நினைக்கிறேன். அந்த நிலா எங்களோட சேர்ந்து மறைஞ்சு மறைஞ்சு ட்ராவல் பண்ணிச்சு. ரொம்ப அழகாக இருந்தது. ஒரு இடத்துல பார்த்திங்கன்னா கும் இருட்டு. அங்கே கொஞ்சம் நேரம் வண்டி நிறுத்தி பேசிகிட்டு இருந்தோம். நல்ல ஃபீல், நல்ல ஒரு த்ரில்லிங் ஃபீலாக இருந்தது. உடுமல்பேட்டுக்கு இன்னொரு 20 கிலோமீட்டர்ஸ் ஆல்மோஸ்ட் பக்கத்தில் வந்துட்டோம். ஒன்றும் தெரியாது. அட்லீஸ்ட் அந்த சவுண்டு இருட்டு அதெல்லாம் அழுத்திட்டு போயிட்டுருக்கேன். ஒரு 2 நிமிஷம் வரலாம். ஏன் அப்படி போச்சா? கொஞ்சம் அனீஸியாக இருக்குடா. இது கட்டிட்டா பரவாயில்லன்னு தோணுது. எதை ரொம்ப கஷ்டமாக எதை கட்டலாம்? இந்த பின்னாடி மாட்டிகிட்டு இருக்கல, அது என்ன ஆகுது தெரியுமா? இதில் போய் முட்டுது, முட்டிட்டு மேலே வருது, அப்புறம் சைடில் கூட கூட ஏதோ ஒன்று பண்ணி கட்டலாம் கூட. ஓ இந்த இடத்துல கட்டிட்டு இருக்கீங்க? வாட்டர் கேன் வாட்டர் கேன்
அது கீழே போய் கட்டிக்கலாம், அவ்வளோதான். எனக்கு ஃப்ளாட்ஸ் வந்துருச்சு கொஞ்சம் தூரத்தில். நான் கீழே போய் கட்டிக்கலாமா? ஆமாம், இன்னும் கொஞ்சம் தூரம் தான், ஒரு ½ அன் வந்துடும். அப்படியே போட்டுடா. போட்டுடா, ஒன்றுமே தெரியல. ஃபோனில் தானே, ஃபோன் தானே வச்சுருக்கேன். போட்டுடுறா. கொஞ்சம் கூட தண்ணி. இதோ ஆன் சுவிட்சேண்ணா இருக்கா? சரிக்கா, இது ஒரு நிமிஷம் கூடிய போகலாமா? லைட் ஆஃப் பண்ணுறடி கொஞ்சம் நேரம், ஒரு மாதிரியே இருக்குடா கண்ணு கடிச்சிட்டு. ஏதோ யானை வந்துச்சா தெரியுமேன்னு பார்த்தேன். யானைக்கு நம்ம தெரிஞ்சிருவோம். ஆமாம், யானைக்கு நாம தெரியும். இந்த ஸ்டீப்பில் தான் யானை ஏறி வருது. வரும்டா. இங்கெல்லாம் வராது, இங்கெல்லாம் இருக்காது. யானை இருக்குங்க. இல்லை, இந்த மாதிரி இடத்துல வராது. சேஃபஸ்டான பிளேஸில் தான் இருக்குது. இந்த 4 டேஸில் கிட்டத்தட்ட 96 hours. சரியான தூக்கம் இல்லை, நல்ல சாப்பாடு இல்லை, ஆல்மோஸ்ட் எல்லா நேரமும் பைக் ட்ராவல். ஆனால் உடம்புல ஒரு சின்ன சோறு கூட தெரியல. உடம்பு ஃபுல்லாக 6 லிட்டர் ரத்தம் ஃப்ரெஷ்ஷாக புதுசாக ஏற்றின மாதிரி ஒரு ஃபீல். ட்ரிப் ஆரம்பிக்கும் போது இருந்த ஒரு சின்ன சின்ன மனக்கவலை, ஸ்ட்ரெஸ், தயக்கம் எல்லாமே இப்போ அப்படியே தூசி மாதிரி பறந்து போயிடுச்சு. வாழ்க்கை இப்போ வேறு மாதிரி, வேறு கண்ணோட்டத்தில் தெரியுது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ட்ரிப்பில் ஸ்பெண்ட் பண்ண ஒவ்வொரு நொடியும் கோல்டு. ஃபைனலி அவங்கவுங்க திங்ஸை வந்து செப்பரேட் பண்ணிட்டோம், பிரிய ஆரம்பிச்சிட்டோம். குட் பாய் சொல்ல நேரம் வந்தாச்சு. ஹார்டஸ்ட் திங்ஸ் டு சே இன் லைஃப் இஸ் குட் பாய். அந்த தருணத்தில் தான் நம்ம இப்போ இருக்கோம். ஸோ எல்லாருக்கிட்டையும் விடைபெற்று கிளம்பியாச்சு. மனசு ஃபுல்லாக சந்தோஷமும் மெமரிஸும் நிறைஞ்சிருக்கு. பிரிந்த உண்டான சோகமும் உள்ள மிக்ஸ்டு ஃபீலிங்காக இருக்குது. 4 டேஸாக உருன்னு பறந்த வண்டி இப்போ மெதுவாக ரோட்டில் மேந்துட்டுருக்கு. வண்டியை விரட்டவே மனசு வரல. மனசு பூரா நான் கண்ட இயற்கை காட்சி நினைவு கூர்ந்துட்டுருக்கு. அடுத்த ரெகுலர் லைஃபுக்கு திரும்ப ஆரம்பிக்கணும், வாழ்க்கை பின்னாடி ஓடணும். அதுதான லைஃப். ஓகே, ஃபைனலி எண்ட் ஆஃப் திஸ் பியூட்டிஃபுல் ட்ரிப். அடுத்து இது மாதிரி ஒரு ட்ரிப்பில் மீட் பண்ணலாம் நண்பர்களே. Thanks for watching. Bye.